வணக்கம் நண்பர்களே. நம்ம பிளேனில் போயிட்டு இருக்கும்போது அந்த பைலட் தூங்கிட்டா என்ன ஆகும்? பிளேன் கிராஷ் ஆகிடும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கரெக்டு கிடையாது. ஏன்னா பைலட் 2 பேர் இருப்பாங்கல்ல. உங்களுக்கு இப்போ என்ன தோணும்? சப்போஸ் 2 பேருமே தூங்கிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தானே தோணும். இதுக்காக தான் எல்லா பிளேன்லையுமே யூகேஸ் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. சப்போஸ் இங்கே இருக்கிற 2 பைலட்டுமே தூங்கி அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலன்னா அந்த ஒரு சிஸ்டம் இவங்களுக்கு மாஸ்டர் வார்னிங் அனுப்பும். இதுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுற விதமாக ஏதாவது ஒரு பட்டன் அழுத்தினா கூட போதும், அந்த வார்னிங் நின்றும். ஒருவேளை எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு இந்த 2 பைலட்டுமே தூங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சிக்னல் போகும். இந்த மாதிரி கண்ட்ரோல் ரூமுக்கு சிக்னல் போன உடனே பிளேனில் பைலட் இருக்கிற இடத்துல மட்டும் ரொம்ப சவுண்டாக அலாரம் அடிக்கும். அந்த அலாரம் ரொம்ப சவுண்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பைலட் முழிச்சுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.